வணக்கம். இன்னைக்கு கீதா சமையலறையில் நம்ம பார்க்க போகிறது குழந்தைங்களுக்கான காஃப் கோல்டு கேண்டி தான். கஷாயம் குடிக்காத குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச கேண்டியாக பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முதல்ல பேனில் 1 கப் நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். ப்ரௌன் சுகர் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் சுகர் சேர்த்துக்கலாம், இல்லை கருப்பட்டியோ வெல்லமோ கூட சேர்த்துக்கலாம். 1 கப் நாட்டு சர்க்கரைக்கு 1/4 கப் தண்ணி சேர்க்குறேன். ஸோ நாட்டு சர்க்கரையும் தண்ணியும் சேர்க்குறப்போ சிம்லே வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு மாதிரி கருகின மாதிரி ஆயிரும். சர்க்கரை தண்ணியில் நல்லா கரையணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இது ஃபுல்லாக கரையிறதுக்கு 1 நிமிஷமோ 2 நிமிஷமோ ஆகும். அதுக்குள்ளே என்னென்ன அரைக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 10லேருந்து 12 கற்பூரவள்ளி இலைகள், நான் 10 தான் சேர்க்குறேன். இலையை நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக துளசி இலையை சேர்க்க போகிறேன். அதுவுமே நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. துளசி இலை கற்பூரவள்ளியை விட 2 மடங்கு ஜாஸ்தியாக, கற்பூரவள்ளி கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப காரமாக இருக்கும். துளசி இலை நீங்கள் நிறையாவே சேர்த்துக்கலாம். மூணாவது சுக்கு. சுக்கு பவுடராக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு விரல் சைஸுக்கு இருக்கிற சுக்கை தட்டி சேர்த்துருக்கேன். இதை 3ஐயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். ஸோ இந்த மாதிரி இருந்தால் போதும். அவ்வளோதான், பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நாட்டு சர்க்கரையிலையும் கொதி வந்துடுச்சு. இப்போது அந்த பேஸ்ட்டை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த டைமில் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும் அது வத்துறதுக்கு. ஸோ நல்லா வற்றி வர்ற வரைக்கும் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறிட்டே இருங்க. அடுத்து கொஞ்ச நேரத்தில் பொங்கி வரும். ஸோ ஃபுல்லாக கிளறணும் அப்படின்னு கிடையாது. இந்த மாதிரி அடிக்கடி கிளறி விடுங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நல்லா பொங்கி அதுக்கப்புறம் தான் வற்றும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி பொங்கி வருது. அந்த மாதிரி டைமில் மட்டும் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ அடுத்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் நல்லா வற்றி வரும். அப்படியே கிளறி விட்டுருங்க. அடுத்ததாக 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் எப்படி கட்டி ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த டைமில் கண்டிப்பாக நீங்கள் சிம்மில் தான் வைக்கணும். வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கொஞ்சம் கிளறிட்டே இருந்து. இப்போ அடுத்த 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த அளவுக்கு நல்லா சுருங்கிருச்சு நம்மளுக்கு. ஸோ இதுக்கப்புறம் சிம்லே இருக்கட்டும். இப்போ இது கரெக்டான கன்சிஸ்டன்சியாக நம்ம செக் பண்ணலாம். நான் அப்படி செக் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் தண்ணி எடுத்துகிட்டு ஒரு ட்ராப் இதுக்குள்ளே போட்டு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிறிஸ்டல் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், உடைக்கிற மாதிரி இருக்கணும். ஓகே, இப்போ ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ண உடனே எடுத்து மோல்டில் ஊற்றிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா பேன்லேயே ரொம்ப கட்டியாகி கேண்டி ஆயிரும். ஸோ நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதில் சுகர் யூஸ் பண்ணி இதே மாதிரி கேண்டி பண்ணியிருப்பேன். ஆனால் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வேறு தான். இஞ்சி, அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம் அதெல்லாம் போட்டு பண்ணியிருப்பேன். ஸோ அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவில் நான் மோல்டு யூஸ் பண்ணியிருக்க மாட்டேன், பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணியிருப்பேன். பட்டர் பேப்பரும் வீட்டில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோவையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்தீங்கனால தெரியும். இந்த 2 ஃபோட்டோலையும் கேண்டி, அதுக்கப்புறம் பட்டர் பேப்பர். ஸோ இந்த 2 வீடியோட லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ எல்லாம் ஊற்றியாச்சு. இது நல்லா ஆறணும். ஆறினதுக்கப்புறமா எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத இப்போ காமிக்க போகிறேன். ஸோ இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஸோ ஆறினதுக்கப்புறம் மோல்டுலேருந்து தனியாக நம்மளுக்கு வந்துடும். ஸோ இப்போ எடுத்து பார்த்தீங்கனால தெரியும், கேண்டியாக வந்துடும். ஸோ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஸோ மோல்டு வச்சு தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. இதே லிக்யூடை நீங்கள் பட்டர் பேப்பர்லேயுமே ஊற்றி நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான், குழந்தைங்களுக்கு பிடிச்சமான ஒரு கேண்டி ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணால் தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வராது.
ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் வந்து ஹோம் ரெமெடி வீடியோஸ் எல்லாமே நான் கொடுக்குறேன். மறக்காமல் அதையும் போய் செக் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாத்தையுமே. தேங்க்யூ.